மீண்டும் தமிழகத்துல மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை இருக்கு அப்படிங்கறத பற்றி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும்னு சென்னை வானிலை மைய இயக்குனர் புவியரசன் தெரிவிச்சிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, வளிமண்டல மேலடுக்குல மேற்கு திசையில சுழற்சி காரணமா அடுத்த 24 மணி நேரத்துல தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல லேசானதுல இருந்து மிதமானது வரைக்கும் மழை பெய்யுமா. நாளை பாத்தீங்கன்னா இலங்கையை ஒட்டி இருக்க வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமா கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் பகுதிகளிலேயும் ஒரு சில இடங்கள்ல இடியோட கூடிய மிதமான மழை பெய்யுமா. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல லேசான மற்றும் மிதமான மழை பெய்யுமா. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்த மட்டும் வானம் பொதுவா மேகமூட்டத்தோட காணப்படுமா. அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸா, குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸா. தமிழகம், புதுவையில 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரைக்கும் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யுமா. சென்னையிலையும் சில பகுதிகளில் 2 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா. அடுத்த 2 தினங்களுக்கு குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த காற்று வீசுமா. இந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்ற மீனவர்கள் எச்சரிக்கையோட இருக்கணுமா அப்படிங்கறத பற்றி அவர் தெரிவிச்சிருந்தாரு. இந்த முறை பாத்தீங்கன்னா நமக்கு நிறையவே மழை கிடைச்சிருச்சு. இப்போ மழைன்னு சொன்னாலே மக்கள் எல்லாம் பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பொங்கல் சமயத்துல எல்லாம் தொடர் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பொங்கல் கொண்டாட்டமே மழையோடு தான் போச்சுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு தொடர் மழை வந்துட்டு அப்ப பெய்துட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிவர், புரேவின்னு நமக்கு நிறைய மழை கிடைச்சிருச்சு இந்த வருஷம். விவசாயிகள் வந்துட்டு அதிக அளவுல மழை பெய்ததுனால ஒரு சில பக்கம் மகிழ்ச்சி அடைஞ்சாலும் பயிர்கள் எல்லாம் அழுகிய நிலையில இருந்ததுனால ஒரு சில பக்கம் வேதனை அடைஞ்சாங்க. நிறைய தொழில்களும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா. செங்கல் சூளைகள் எல்லாம் கூட இந்த நீர் ரொம்பவே தேங்கி நின்னதுனால வேலையே செய்ய முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா. நிறைய இடங்கள்ல சாலைகள்ல மழை நீரும் தேங்கி நின்னுச்சு. இப்ப 18ல இருந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு தூரம் மழை பெய்ய போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நிறைய இடங்கள்ல மழை இருக்கும், நிறைய இடங்கள்ல மழை இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. சில மாவட்டங்கள்ல பொதுவா மேகமூட்டத்தோட தான் வானம் காணப்படுமா. அப்புறம் வறண்ட வானிலை தான் இப்ப எல்லா பக்கமும் நிலவி வருது. நல்லாவே வெயில் அடிக்குதுன்னு சொல்லலாம். அதிக பேர் இப்ப மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் ரொம்பவே அதிகமா இருக்கு. சென்னையிலும் பாத்தீங்கன்னா வானம் பொதுவா மேகமூட்டத்தோட தான் காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும், எவ்வளவு தூரம் பெய்ய போகுது அப்படின்னு. இந்த முறை பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே நல்ல மழை கிடைச்சது. கோடை காலத்துல கூட இந்த நீருக்கு ரொம்பவே பஞ்சமில்லாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இந்த மாதம் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு தூரம் மழை பெய்ய போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சொல்லிருக்க தேதிகள்ல வெளியில போனீங்கன்னா தயவு செய்து கூடையெல்லாம் கொண்டுட்டு சேஃபா போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, உங்களுடைய ஏரியால மழை பெய்தா இல்ல வெயில் அதிகமா இருந்துச்சா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கங்க.